ஒரு ரூபா பான் 160 ரூபா. ஒரு ரூபா பான் கொடுக்குற அரசாங்கம் நீங்கள். நான் இருந்திருந்தா ஒரு ரூபா பான் 2 வாழைப்பழம் கொடுக்கறதுக்கெல்லாம் தேவையில்லை. பான் தானே முடிஞ்சால் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்கறதே ஒரு ரூபா பான். வெக்கமே இல்லை உங்களுக்கு? வெக்கமே இல்லையா ஐயா? என்ன அரசாங்கம்? இந்த எதிர்கட்சியில இருக்கின்ற மலையக அங்கத்தவர்களே, உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். இன்று மலையகம் முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இன்று மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது. வடக்கிலும் தான், வடக்கு கிழக்கு எல்லா இடமும் உங்களுடைய ஆட்டம் முடிந்து விட்டது. இனி இந்த நாட்டினுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினுடைய ஆட்சிதான். எனவே நீங்கள் கதற வேண்டாம், பயங்கொள்ள வேண்டாம். அர்ச்சனா அவர்களே, பயங்கொள்ள வேண்டாம். What is your point of order, Honorable Ramanathan? සර්, මගේ නම සටහන් කරලා තියෙනවා. දැන් මෙතුමාගේ කතාව දිගින් දිගටම අර 323 කන්ටේනර් දැන් මගේ ගෙදර තියෙන කන්ටේනර් වෙලා තියෙන්නේ. ඕන කෙනෙකුට අර්චුනාගේ කන්ටේනර් කියලා කියන්න වෙලා තියෙන්නේ. ඒ නිසා මට මේ අවස්ථාව දෙන්න මේක ගැන පැහැදිලි කරන්න සර්. මගේ නම Honorable member, I mean, he referred to you, he didn't refer to you in bad taste. He didn't refer to you in bad taste. I mean, he just referred to those containers. So I don't think there was any ill directed towards you. Okay, I'll give you 1 minute. No sir, only 30 seconds is okay, fair. done. Thank you so much sir. Okay. Sir, මට හැමදාම කියන්නේ මගේ කන්ටේනර් කියලා. ඇත්තටම මේක බිමල් රත්නායක අමැතිතුමා ඉන්න කාලේ එයා රිලීස් කරපු කන්ටේනර්. ඒකට මාව CID ගෙන්නලා මේ විමර්ශනය කරා. මම ඇතුලේ කරපු කතාවට. දෙවෙනි එකක් තමයි සර්, මමත් දැන් යුරෝප් ටුවර් එකක් ගියා මාසයක් විතර. එතනිත් මට බරපතල මේ ડોකියුමන්ට්ස් ආවිල්ලා තියෙනවා. මේගොල්ලෝ 323 කන්ටේනර්ස් ඇතුලේ ගියේ අභියාවි තිබ්බා කියලා. අදත් මම භාගකීම අරගෙන කියන්නේ සර්, ඒක ඇතුළේ තිබ්බ අභියාවිය තමයි. நமது நாட்டிலே மிக மோசமாக இன்று புறையோடி போயிருக்கின்ற ஒரு விஷயம்தான் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற ஒரு விஷயம். நாடு முழுவதும் முழு நாடும் இன்று போதைப் பொருளால் முழுமையாக அடிமைப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள், தொழிலாளர்கள், கல்விமான்கள் என்று எல்லா தரப்பினருமே, முதலாளி வர்க்கம் எல்லா தரப்பினுமே இன்று மிக மோசமாக இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஆக அதனை துடைத்தறிந்து இந்த நாட்டை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஜனாதிபதி எடுத்திருக்கின்ற முயற்சியை நாங்கள் முழுமையாக பாராட்டுகின்றோம். மலையக மக்களுடைய நாளாந்த சம்பளத்தை, கூலியை கூட்டித் தருமாறு பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்க நிதியிலே இருந்து ஒவ்வொரு தொழிலாளிக்கும் 200 ரூபாயை கொடுப்பதற்கு இணங்கியிருக்கிற விடயம் உண்மையிலேயே மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு தோட்ட துறையிலே பணியாற்றுகின்ற சகோதரர்களுக்காக வழங்கப்பட்ட அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 200 ரூபாய் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் கடுமையாக எதிர்த்து விமர்சித்து அது சம்பந்தமான ஒரு பாரிய புரளியை பாராளுமன்றத்திலே கிளப்பினார். இப்போது எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் அதற்கு ஆதரவு அளித்து பேசினார்கள். எனவே முஸ்லீம் காங்கிரஸின் நிலைப்பாடு இந்த கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, வேதனைப்படுகின்ற மக்களுக்கு, அல்லல் படுகின்ற மக்களுக்கு அத்தகைய ஒத்துழைப்புகளை, உதவிகளை அரசாங்கம் வழங்குவது பொருத்தமற்றதாக නිසාම් කාර්යප් අවர்கள் කරුදිරාව. පෞගේ ආණ්ඩුව සහ අපේ ආණ්ඩුව අතර තිබෙන වෙනස තමයි ඒගොල්ලන් ජනතාවට පරිතජ කරන්නේ කියලා තමන් රිසිසේ ජීවත් වුණා. හැබැයි මේ ආණ්ඩුව අපි ආණ්ඩුවක් ලෙස ජනාධිපතිතුමා පටන් සියලු දෙනාම තමන්ගේ සියලු වියදම් කපා හැරීමෙන් මේ රටේ ජනතාවට දෙන්න පුළුවන් උපරිමය ලබා දෙන්න මේ අයව ඇතුළත් මේ රජය කටයුතු කරලා තියෙනවායි කියන කාරණාව කියන්න කැමතියි. மட்டக்களப்பிலே 2 பாலங்கள் கட்டுவதற்காக ஆய்வு செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான விடயங்களுக்காக அரசாங்கத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டும், அரசாங்கத்துடன் நாங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி நினைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இத்தனை ஆயிரம் உயிர்களை தியாகம் செய்தது ஒரு பாலத்துக்காக அல்ல. එතකොට අපිට පේනවා මේ පරණ වයින් ටිකම තමයි JVP බෝතල් වලට දාලා මේ ගෙනල්ලා තියෙන්නේ. මේ අලුත් වයින් නෙමෙයි. මේ පරණ වයින්.
රනිල් වික්‍රමසිංහ ගෙනාපු අර යලි පිපිදුමු ශ්‍රී ලංකා එක තමයි මේ ගෙනල්ලා තියෙන්නේ. වෙන මොකවත් නැහැ.